ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு மை சேனல் மலரின் ருச்சிகரம். இன்னைக்கு வீடியோவில் சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா 3 தடவை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளை வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 3 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இதெல்லாமே கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சின்ன தேங்காயில் ஒரு அரை மூடி தேங்காவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே கடாயில் 1 இன்ச்சு சைஸுக்கு 4 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சு இதை நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காவை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இதையும் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சின்ன வெங்காயத்தை போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்து இதையும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா சூடானது தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே மீடியம் சைஸில் ஒரு தக்காளியை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதங்கட்டுங்க. தக்காளி நல்லா சாஃப்டானதும் நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவும் இது கூட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் இந்த மசாலாவை நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்துருங்க. சிக்கன் போட்டு நல்லா கலக்கி விட்ட பிறகு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. குழம்பு எந்த திக்னஸில் வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 15 நிமிஷம் இது மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா குக் ஆகட்டுங்க. 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டு சிக்கன் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுங்கிற உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.